ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆம்பிளிஃபையர் செய்யும்போது ஒரு சில டைமில் வந்து ஆடியோ போர்டு ப்ராப்ளமாக இருந்தால் அதுலேருந்து நாய்ஸ் வரும் இல்லையா. அதாவது நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணும்போது ஸ்பீக்கர்லேருந்து நாய்ஸ் வரும். அந்த நாய்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணுவோம். அது என்னென்ன ஃபில்டர்னு சொல்லிட்டு நம்ம டீப்பாக பார்க்கலாம். கெப்பாசிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100 NF யூஸ் பண்ணோம்னா நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நமக்கு வந்து ரெஜிஸ்டரில் வந்து 5 வாட்ஸில் வந்து 10 ஓம் ரெஜிஸ்டர் வந்து எடுத்துக்கலாம் 2. இது 4 யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போது நாய்ஸ் நிறுத்த போகிறோம். அதாவது நம்ம ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணும்போது அதிகமான நாய்ஸ் வரும். அதாவது ஆடியோ போர்டு ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் இது போல் நாய்ஸ் வரும். அந்த நாய்ஸ் ஸ்டாப் பண்ண இது போல் நம்ம ஃபில்டர் யூஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா, அதாவது லோ பவர் வந்தாலுமே நமக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து நமக்கு வந்து ஸ்பீக்கரில் வந்து ஆடியோ அவுட்புட் கிடைக்கும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ 44.8 யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணாலே நமக்கு வந்து நாய்ஸ் வந்து வரும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ப்ரோ என்னோடய ஆம்பிளிஃபையரில் வந்து ரொம்ப நாய்ஸாக இருக்குது, ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணாலே ரொம்ப நாய்ஸ் வருது ப்ரோ, அது எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டவுட்ஸ் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். நான் வீடியோவில் எப்படி பண்ணுறனோ அதுபோல் நீங்களும் சால்விங் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணாவே உங்களுக்கு அதனுடைய டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி உங்களுக்கு நாய்ஸ் நின்னதா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து அவுட்புட் எடுக்கிற சாக்கெட்டில் வந்து 5 வாட்ஸ் 10 ஓம் ரெஜிஸ்டர் வந்து 2 சென்டரில் நான் வந்து சால்விங் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரில் வந்து 100 NF வந்து நம்ம வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு வந்து பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து நம்ம சால்விங் பண்ணிக்கலாம். எதனால் நமக்கு வந்து இது போல் சால்விங் பண்ணுறோம்னு பார்த்தோம்னா, ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக அவ்வளோ ஒரு பக்கவான நம்ம வந்து ஆடியோ கிளாரிட்டியை நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் இது போல் நம்ம ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி சவுண்ட் டெஸ்டிங்கை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு சவுண்ட் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. சவுண்ட் டெஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறதால நம்ம ஷார்ட்டாக அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷார்ட்டாக வந்து இதை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒன் சைடு வந்து 100 NFும் தென் 5 வாட்ஸ் 10 ஓம் ரெஜிஸ்டர் வந்து இது போல் நான் வந்து சால்விங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து ஸ்டீரியோக்கு வந்து இந்த மெத்தடு சூட் ஆகும். நீங்கள் வந்து மோனோவுக்கும் இதே சேம் மெத்தட் தான். இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம 2த்தையும் சால்விங் பண்ணி பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம ஸ்பீக்கருக்கு வந்து ஒயர்ஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ண வந்து சால்விங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சால்விங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபில்டர் தென் வந்து ரெஜிஸ்டர் வந்து நம்ம 2த்தையும் சால்விங் பண்ணி முடிச்சுட்டு ஸ்பீக்கர் சாக்கெட்டில் வந்து நம்ம இன்புட் கொடுக்க வந்து ஒயர் சால்விங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மினி ஆம்பிளிஃபையர் வந்து எடுத்திருக்கேன். இது மூலிமா வந்து நான் இதுக்கு வந்து இன்புட் வந்து நான் கொடுக்க போகிறேன். யூஎஸ்பி மூலிமா நம்ம இன்புட் கொடுத்துட்டு இதுக்கு இப்போ டேரெக்டாக நம்ம அதில் வர அவுட்புட் வந்து நமக்கு இதுக்கு இன்புட்டாக கொடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் நான் வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு எப்படியோ அது போல் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வந்து இதிலேருந்து அவுட்புட் எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம ஸ்பீக்கருக்கு கொடுக்க போகிறோம். இப்போது இதில் இருக்கிற ஸ்பீக்கர் சாக்கெட்லேருந்து நம்ம டேரெக்டாக அவுட்புட் எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற ரெஜிஸ்டர் வந்து நம்ம எப்படி நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம்னா, மைனஸில் வந்து 2 5 வாட்ஸ் 10 ஓம் ரெஜிஸ்டர் வந்து போட்டிருக்கோம். தென் 2 பக்கம் பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து 100 NFல வந்து கெப்பாசிட்டி யூஸ் பண்ணி அதை 2த்தையும் நம்ம பேர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க சவுண்ட் டெஸ்ட் பார்த்து வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.